ரதேகிருஷ்ணா, எப்படி இருக்கீள்? சௌக்கியமா? நிறைய பேருக்கு நட புதுசா இருக்கு, கால் வலிக்கிறது, நல்லாமோ நிறைய காரணங்கள் சொல்றோம். ஒன்று யோசிச்சு பாருங்களேன். இதென்ன வாட்ஸ்அப்பா, இல்லாட்டி ஃபேஸ்புக்கா, இல்லாட்டி ஸ்மார்ட் ஃபோனா புதுசாக பழகிக்கிறதுக்கு? இதெல்லாம் நம்ம ஆதியிலேருந்து பண்ணிட்டு இருக்கிறது தானே. நம்ம அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது கை காலை உதச்சி பழகினவர்கள். வெளில வந்ததுக்கு அப்புறம் கூட அழும்பொழுது கூட கை காலை உதச்சி அழுவோம். அப்ப பகவான் டிசைனே எப்படின்னா, நம்ம கை காலை ஆட்டி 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 தான் அலறோம். சிரிக்கும் பொழுது குஷியாகும் பொழுது கை கால் ஆட்டும். அப்பயே ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காரு சுவாமி, ரைட்டா? பிறந்து நம்ம வளர்ந்து அதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளவும் பண்ணியிருக்கோம். அதனால இது கஷ்டப்பட்டு நீங்க வாக்கிங்கிறது பழகிறேன்னு நினைச்சிக்கவே வேண்டாம். நீங்க ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்கீர்கள், பல விஷயங்களுக்கு நடக்கிறீர்கள், சரியா? இப்ப என்னடா நடைக்காக நடக்க போறது, அவ்வளவுதான். நம்ம உடலுக்கு இயல்பான ஒரு விஷயம், இயல்பில்லாத ஒரு புது விஷயத்தை நீங்க பழகிக்கல. நடப்பது அப்படின்றது உடலினுடைய இயல்பு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இயல்பு இருக்குல்ல, சுபாவம், அதோடைய விஷயம் ஒன்று இருக்கு இல்லையா? அதுதான் உடம்போடது. கை கால் அசைச்சு நடக்கிறது அப்படின்றது உடலின் தன்மை. அதனால உங்களால நடக்க முடியும். நீங்க வாழ்க்கையில முதல் தடவையா அப்படியே ஒரு திடீர்னு ஒரு கூண்டுக்குள்ளேருந்து வெளில வந்து நடக்கல. ஏற்கனவே நடந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதை இன்னும் ரசிச்சு ஆனந்தமா அனுபவிச்சு டைம் எடுத்து நடந்துக்கோங்க, அவ்வளவுதான். இல்லை என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் கிடையாது. கல்யாணம் காட்சினா நடக்க முடியறது இல்லை. டாக்டர் வீட்டுக்கு நடந்து போறோம் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் நடக்கிறோம் இல்லை. ஏர்போர்ட்லாம் நீங்கள் எல்லா இடத்தையும் நடந்தானே ஆகணும். ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, பாத்ரூமுக்கு நடந்தானே போகிறோம். அதெல்லாம் நடக்கிற மாதிரி நான் உடம்புக்காக நடக்கிறேன் அப்படின்னு நடந்து பாருங்களேன், நிறைய மாறுதல். இப்போ உங்களுக்கே தெரியும், உங்கள் நடையில் வித்தியாசம் தெரியும், உங்கள் கால்களில் பலம் தெரியும், உங்கள் மனசில் என்ன ஒரு ஆளுமை வரும் தெரியுமா? ஒரு கமாண்டிங் வரும், ஒரு தனி தியானம். அது நடைப்பயிற்சியே ஒரு மெடிடேஷன். நிஜமாவே உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம்லாம் சொல்லி நடந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். பண்ணி பார்க்கலா? நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் மணிக்கணக்காக நடந்துகிட்டே இருப்பேன். ரைட்? ராதேகிருஷ்ணா, see you then, bye, take care, ராதேகிருஷ்ணா.